ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு சமையல் வித் கவிதா. இன்றைக்கி நம்ம சமையலில் ஆனியன் சமோசா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 200 கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவுக்கு பதிலாக நம்ம கோதுமை மாவுலேயும் செய்யலாம். ஆனால் கடையில் விற்கிற அந்த டேஸ்ட்டு வராது. அதனால் நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சமாக கோஸ் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷன் தான். கோஸ் இல்லாமல் வெறும் வெங்காயம் போட்டு செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். அன்றைக்கி கொஞ்சமாக கோஸ் வச்சு செய்ய போகிறேன். கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா பவுட்ரு, 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ முதல்ல சமோசாவுக்கு இந்த வெளியில் கொடுக்கக்கூடிய அந்த ஷீட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மாவை பிசைஞ்சிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு, அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் ஒரு ஈர துணி வச்சுட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். அதுக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கோஸு, நறுக்கின கொத்தமல்லி இலை, கரம் மசாலா, மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. மாவில் வேறு உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ உள்ளே வைக்கக்கூடிய இந்த வெங்காய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டோம். இதை ஒரு உரமாக வச்சுட்டு நம்ம மாவை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி பழத்தில் கொஞ்சம் நல்லா மெல்லிசாக உருட்டிக்கலாம் அந்த ஷீட்டை. இந்த மாதிரி ஷீட்டு நல்லா மெல்லிசாக விரிச்சுக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக விரிக்க முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக உருட்டிக்கலாம். இப்போ இதை ஒரு தோசைக்கல்லில் போட்டு லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லில் கல் சூடானதும் நம்ம விரித்து வச்சுருக்கிற அந்த ஷீட்டை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வைக்கக்கூடாது. கொஞ்சம் மாவு சூடாகிற வரைக்கும் கல்லில் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஷீட்டை கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை சமோசா ஷீட் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கேல் வச்சுட்டு இல்லைன்னா இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு ஃபஸ்ட்டு இந்த ஓரங்களெல்லாம் லெவலாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓரங்களெல்லாம் நம்ம தனியாக எடுத்துட்டு ஷீட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் 3 ஷீட்டு கட் பண்ண போகிறேன். அகலம் 2 இன்ச்சுனா உயரம் நீளம் 7 இன்ச்சு அளவுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். அகலத்தை விட 2 மடங்கு நீளம் இருக்கிற மாதிரி ஷீட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஷீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரே அளவுக்கு. இந்த மாதிரி சமோசா ஷீட்டு ரெடி பண்ணிவிட்டு இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ சமோசா ஷீட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரே அளவாக இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இனிமேல் அந்த ஸ்டஃபிங்கை நம்ம உள்ளே வச்சிடலாம். இந்த வெட்டி எடுத்த மீதியை ஓரமாக வெட்டி எடுத்த பீஸை வேஸ்ட் ஆக்காமல் நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு நம்ம வெட்டி எடுத்த அந்த ஓரங்களில் உள்ள பீஸை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிட்டு நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்கிற இந்த ஸ்டஃபிங்கோட சேர்த்து செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை வேஸ்ட் ஆக்காமல் நம்ம இதில் கலந்து செஞ்சிடலாம்.
சமோசா சீட்டு ஒட்டுறதுக்காக நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். சீட்டு ஒட்டுறதுக்கு அதை வச்சு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு கொஞ்சம் மாவு கரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக அந்த சீட்டை ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. சீட்டை இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இதை இப்படி ஒரு மடிப்பு மடித்து இந்த பக்கம் எடுத்துட்டு நல்லா இப்படி ஒரு மடிச்சுட்டு நம்ம அந்த இதுக்குள்ளே இந்த ஸ்டஃப் வைக்க போகிறோம். உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் மைதா மாவு பேஸ்ட்டை வச்சு நல்லா எல்லா பக்கமும் ஒட்டிட்டு நல்லா அப்படியே மூடிடலாம். ஓரங்களெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒட்டி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் நல்லா ஒட்டி விட்டுட்டோம்னா உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வெளியே வராது. இந்த மாதிரி ஷேப் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு மாவையும் உருட்டி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம சமோசா ஷீட்டெல்லாம் இந்த மாதிரி ஷேப்பாக நம்ம உள்ளே வச்சு மடித்து வச்சிட்டோம். இனிமேல் இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற சமோசாவை போட்டுடலாம். எண்ணெய் அதிகமாகவும் சூடாக இருக்கக்கூடாது. ஓரளவு மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம இதை வறுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே சமோசா ரெடி ஆயிடுச்சு. அதனால் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சமையல் வித் கவிதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நன்றி.